சுபதினத்தில் இந்த வாரம் என்னன்னா விசேஷங்கள் பண்டிகைகளை கூறுகிறார் திருக்கோவிலூர் KB ஹரிபிரசாத் சர்மா அவர்கள். இந்த சிறு தொண்ட நாயனார் அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். சொர்க்கத்திற்கு போவதற்கான தகுதி இருந்தா மட்டும் போதுமா? நமக்கு எலிஜிபிலிட்டிங்கிறது வந்துடுறது. அங்கே செல்வதற்கான பாதையை உங்களுக்கு யார் காட்ட முடியும் சொன்ன வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஜோதிட தகவல்களையும் எந்த ராசிக்கு என்ன பலன் என்றும் கூறுகிறார் ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதர் அவர்கள். இந்த அமாவாசை திதி நமக்கு காலசர்ப்ப தோஷத்துலதான் இருக்கும். பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா அக்ஷய திருத்தி அன்னைக்கு நகை வாங்கினா நிறைய சேரும்ங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம தான் அதை உருவாக்கி கொண்ட ஒரு விஷயம். சுபதினம் தினமும் காலை 6:30 மணிக்கு. சுபதினம் டைட்டில் ஸ்பான்சர் தீபம், ஒரு தெய்வீக அனுபவம். அசோசியேட் ஸ்பான்சர் கும்பகோணம் ஐயர் காஃபி. பேஷா சாப்பிடுங்கோ, ஷேமமா இருங்கோ.